Hello everyone, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போற ரெசிபி சிக்கன் கீ ரோஸ்ட். இது ரொம்பவே டேஸ்ட் அண்ட் டிஃபரண்டான ரெசிபி. இது மசாலா நம்ம வீட்டில் அரைச்சு பண்ணுறதுனால இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல ஒரு கடாய் ஹீட் பண்ணி அதில் 1 டீஸ்பூன் அளவு சீரகம் சேர்த்துக்கோங்க. அது கூட 1 டீஸ்பூன் அளவு சோம்பு, அடுத்து 2 டேபிள் ஸ்பூன் தனியா, அது கூட 1/2 டீஸ்பூன் வெந்தயம், 2 டீஸ்பூன் மிளகு சேர்த்து இதை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ இது கூட 5 காய்ஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. அடுத்து சாப் பண்ணி வச்சிருக்க இஞ்சியும் பூண்டும் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா ரோஸ்ட் பண்ணிடுங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணி அதை ஆற வச்சுட்டு அது கூட இந்த புளியை சேர்த்து அரைச்சிக்கோங்க. இப்போ மேரினேட் பண்ண ஒரு பவுலில் 1 கிலோ போன்லெஸ் சிக்கன் எடுத்திருக்கேன். அது கூட காஷ்மீரி மிளகாய் தூள் 1 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. மஞ்சள் தூள் 1 டீஸ்பூன், தயிர் 2 டேபிள் ஸ்பூன், எலுமிச்சை சாறு 1 டேபிள் ஸ்பூன், உப்பு தேவையான அளவு, இதெல்லாமே சேர்த்து இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இது கூட நம்ம அரைச்சி வச்ச அந்த மசாலா பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த சிக்கனையும் அந்த மசாலாவையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி இதை மூடி போட்டு 30 நிமிஷம் மேரினேட் பண்ணிடுங்க. இப்போ ஒரு பேன் ஹீட் பண்ணி அதில் 3 டேபிள் ஸ்பூன் அளவு நெய் ஊற்றிக்கோங்க. நெய் நல்லா உருகுனதும் அதில் கருவேப்பிலை போட்டுருங்க. கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சதும் அதில் கட் பண்ணி வச்சுருக்க 100 கிராம் வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வதக்கிக்கோங்க. இப்போ வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆனதும் அதில் மேரினேட் பண்ணி வச்சுருக்க சிக்கனை சேர்த்துக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு 5 நிமிஷம் ஹை ஃப்ளேம்லையும் 15 நிமிஷம் லோ ஃப்ளேம்லையும் இதை குக் பண்ணுங்க. இப்போ 20 நிமிஷம் ஆயிடுச்சு. இதில் கொஞ்சம் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ இது கூட 1/2 டீஸ்பூன் அளவு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஒரு டீஸ்பூன் அளவு நெய் சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ ஃபைனலாக இதில் கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா நம்மளோட சிக்கன் கீ ரோஸ்ட் சாப்பிட ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை சர்வ் பண்ணிடலாம். இது பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது.
இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதை கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். எல்லோரும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வீடியோஸை மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணிவிடுங்க.